அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நெருப்பு தமிழனுடைய வணக்கம். யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க? ஒவ்வொரு ஆண்டும் நெருப்பு தமிழனுடைய ஆதரவு உங்கள் எல்லாருக்கும் தெரிந்தது தான். ஆனாலும் சமீபத்தில் நான் தமிழக வெற்றி கழகத்திற்கு என்னுடைய ஆதரவை கொடுத்தேன், ஒரு சமூக ஆர்வலராக. ஆனால் அவர்களினுடைய இந்த அரசியல் கலாச்சாரம் நம்மளினுடைய சமூகத்திற்கும் அது நமக்கும் ஒத்து வராது. கொள்கை கோட்பாடு இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் அதை அனுசரித்து எப்படியும் திராவிட கட்சிகளை வீழ்த்துவோம் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் அது திராவிட கட்சியை விட மோசங்கிறது தெரிஞ்சதுனால நம்ம அதனுடைய நிலைப்பாடுகளிலிருந்து பின்வாங்கிட்டோம். இந்த முறை என்னுடைய ஆதரவு மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு தான். அதனால் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்திற்கு வாக்களியுங்க. பின்தொடர்பவர்கள், உற்றார், உறவினர்கள், அக்கா, தங்கச்சி, சித்தப்பன், பெரியப்பன், மாமே, மச்சான், தாத்தா, பாட்டி அனைவரும் நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்திற்கு வாக்களியுங்கள்.